ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் எங்கே இருக்கேன்னா வடபழஞ்சி ரயில்வே ஸ்டேஷன்னா. ஸோ அந்த ரயில்வே ஸ்டேஷன் எங்கே இருக்குன்னா மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டி அந்த லொக்கேஷனில் தான் வந்து இந்த வடபழஞ்சி ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. ரொம்ப வாக்கபிள் டிஸ்டன்ஸ். காமராஜ் யூனிவர்சிட்டி வாசல்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 மீட்டர்ஸ் கூட இருக்காது, நடந்தோம்னா ரயில்வே ஸ்டேஷன் வந்துடும். அது போக இன்னொரு முக்கியமான லேண்ட்மார்க்கு இந்த ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கிறது பார்த்திங்கன்னா வடபழஞ்சி ஐடி பார்க். ஸோ இதுவும் பார்த்திங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனுக்கு ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது. செந்தாமரை காலேஜும் பார்த்திங்கன்னா இந்த ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ரொம்ப பக்கம். மதுரையிலேருந்து தேனி ரயில்வே லைனில் பார்த்திங்கன்னா வந்துட்டு மதுரையிலேருந்து ரயில்வே ஸ்டேஷன்னு வடபழஞ்சி தான். இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா வந்துட்டு நாகமலை வெஸ்ட்னு ஒரு ஸ்டேஷன் இருந்திருக்கு. இப்போ அந்த ஸ்டேஷன் கிடையாது. இப்போ அந்த ப்ராட்கேஜாக கன்வெர்ட் ஆகி ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இந்த ஸ்டேஷனுக்கு கஸ்டமர் நான் தான் ஃபஸ்ட்டு டிக்கெட் வாங்கினேன். அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டே வந்து ஃப்ரீ ஜேர்னி. அன்றைக்கி ஆக்சுவலாக பே பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. விஷயம் தெரியாமல் டிக்கெட் வாங்கிட்டேன். இந்த ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரே ஒரு பிளாட்ஃபார்மு, ஒரே ஒரு ரயில் லைன் தான். ஃப்யூச்சரில் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறது கூடயும் ஸ்பேஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. எக்ஸ்டெண்ட் பண்ண முடியுமா கூடயும் தெரில. ஏன்னா இது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த வடபழஞ்சி ஊரோட ரோடு போயிட்டுருக்கு. ஸ்டேஷனில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய லெவலில் எந்த ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் கிடையாது. சின்னதாக பார்த்திங்கன்னா ஒரு புக்கிங் கவுண்டர் இருக்குது, சின்னதாக ரிசப்ஷன்னு. அதுபோல் பார்த்திங்கன்னா ஷெல்டரும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஷார்ட்டாக தான் இருக்குது. ரொம்ப லெங்க்தி ஷெல்ட்ரு கிடையாது, ரொம்ப ஷார்ட்டான ஷெல்ட்ரு தான். அந்த என்ட்ரன்ஸ்லேருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காமராஜ் யூனிவர்சிட்டி தெரியும். ஸோ அவ்வளோ பக்கம் காமராஜ் யூனிவர்சிட்டி. புக்கிங் கவுண்டருக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா டாய்லெட்டுக்குன்னு தனியாக ஒரு பில்டிங் இருக்குது. அதுபோல் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பார்க்கிங் ஸ்பேஸும் கிடையாது. நீங்கள் வந்து வண்டி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்கள் ரிஸ்கில் தான் நீங்கள் பார்க் பண்ணுற மாதிரி இருக்கும். மதுரையிலேருந்து தேனிக்கு ஃபேர் பார்த்தீங்கன்னா 45 ரூபா. ஆனால் வந்து மதுரையிலேருந்து வடபழஞ்சிக்கு வந்து 12 கிலோமீட்ரு. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா 30 ரூபா. ஸோ பெரும்பாலும் பார்த்திங்கன்னா வந்துட்டு இங்கே ஊர் மக்கள் சரி, இங்கே மற்ற ஸ்டூடெண்ட்ஸோ காலேஜிலேருந்து போகிறவங்க யாராக இருந்தாலும் வந்துட்டு இது 30 ரூபான்றது ஜாஸ்தியாக தான் ஃபீல் பண்ணுவாங்க. பஸ் தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. காரணம் பஸ்ஸில் பார்த்திங்கன்னா 15 ரூபா தான் சார்ஜ் பண்ணுறாங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா ஃப்ரீக்வன்சியும் கம்மி. ட்ரெயின் காலைல ஒரு ட்ரெயின் இங்கேருந்து கிளம்பி போகுது, ஈவினிங் வந்து ட்ரெயின் கிளம்பி திரும்ப மதுரைக்கு வருது. பஸ்ஸு பார்த்திங்கன்னா ரெகுலராக பஸ் இருக்குது. ஸோ கட்டாயம் வந்துட்டு இப்போதைய நிலைமைக்கு வந்துட்டு இந்த ஸ்டேஷனோட யூசேஜ் வந்து ரொம்ப மினிமல் தான். எல்லோரும் வந்து பஸ்ஸு தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுவோம். அன்டில் தென் பை.